வணக்க மக்களே, நான் தான் உங்க ஜாக்சன். இப்போதான் பிஎஸ்என் காலேஜ் நோக்கி ரிவ்யூவுக்கு போயிட்டு இருக்கோம். ஒரே ஒரு சங்கடமான செய்தி, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ பிஓ பிலிம்ஸ் ஹால் டிக்கெட் எடுத்துகிட்டு போயிடறாங்க. மறந்து எஸ்பிஐ கிளர்க் பிலிம்ஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நிறைய பேர் அலோவே பண்ணல. ஸோ தயவு செய்து மதியம் போகிறவங்க நீங்கள் அந்த ஹால் டிக்கெட் பிலிம்ஸ் ஹால் டிக்கெட் எஸ்பிஐ பிஓட தான் கிளர்க்கோட தான் பார்த்து எடுத்துகிட்டு போங்க. இது ரொம்ப கஷ்டமானது. அதாவது ரொம்ப அது என்ன சொல்றது, எங்களுக்கு கஷ்டமா இருக்கியா? இவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சு சின்ன மிஸ்டேக்னால எக்ஸாம்குள்ள இப்ப அலோவ் பண்ண மாட்டாங்க. 1 இயர் முடிஞ்சு போச்சு. 1 இயர் எஸ்பிஐ கிளர்க்கு நமக்கு இன்னும் வெயிட் பண்ணணும். தயவு செய்து நீங்க கொண்டு போற ஆல் டிக்கெட் எஸ்பிஐ பிஓ பிலிம்ஸோட தான் இல்ல எஸ்பிஐ கிளர்க் பிலிம்ஸோட தான் பார்த்து கொண்டு போங்க. எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஒரு நல்ல நாள் அன்னைக்கு இப்படி ஒரு கெட்ட செய்தி கேட்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ மதியம் போறவங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா போய்க்கோங்க. கேர்ஃபுல்லா ஹால் டிக்கெட்டை பார்த்து. அதே மாதிரி ரிவ்யூஸ் வந்து ஃபர்ஸ்ட் இதுல கேட்காதீங்க, ஜாலியா போங்க, ஜாலியா எழுதிட்டு வாங்க. ஓகேவா? நீங்க முடிஞ்சா நம்ம எதுவும் பார்க்காதீங்க. ஈவினிங் ஒரு ஆள் ரிவ்யூ கூட பாருங்க. நானா ரிவ்யூ போட வேண்டியது எங்க கடமை, நாங்க போடுவோம். சரிங்களா? உள்ளவங்களுக்கு போட்டுதான் ஆகணும். பிஎஸ்என் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். முடிச்சவங்க வந்து பாருங்க. ராயல் பாஸும் ஆஃபர் போட்டிருக்கோம் பொங்கலுக்கு. பர்ச்சேஸ் பண்ற லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டாட்டா. தயவு செய்து மக்களே, மதியம் போறவங்க ஒரு தடவை பார்த்துக்கோங்க மக்களே.